ஹாய், என்னோட பேர் லீ. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். லீ, சீக்கிரம், நம்ம நிறைய தலையை வெட்டணும். நிறைய பேர் ஜாவா மற்றும் எஸ்டி போன்ற 2 ஸ்ட்ரோக் பைக்குகளை தானும் ஓட்டாம பிறரையும் ஓட்ட விடாம வீடுகளிலேயே ஓரங்கட்டி வச்சிருக்காங்க. ஜாவா மற்றும் எஸ்டி போன்ற 2 ஸ்ட்ரோக் பைக்குகள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை ரிப்பேர், அதாவது பழுது பார்க்க அல்லது இது போன்ற பைக்குகளை நீங்க விற்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழுள்ள எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதை ஏன் சொல்றேன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் ஜாவா எஸ்டி போன்ற 2 ஸ்ட்ரோக் பைக்குகள் 1-2 தான் இருக்கு. அதையும் இப்படி ஓட்டாம வச்சிருந்தா மொத்தமா இல்லாம போயிடும். அதனால அதை மீண்டும் உயிர் கொடுத்து சாலைகளில் வலம் வர நம்ம ARS 2 வீலர் ரிப்பேர் ஒர்க்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.